வணக்கம். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணர்ற்று பற்று. இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் மழை நீரை எதிர்பார்த்து வாழ்ந்து வர்றதுனால மழை நீரை அமிர்தத்துக்கு ஒப்பானதுன்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட மழை நீரை நம்ம சேமித்து அதை பயன்படுத்துறதுக்கு முன்னோர்கள் பல வழிமுறைகளை பின்பற்றி வந்தார்கள். ஆனால் இப்போ அதெல்லாம் நம்ம மறந்துட்டு மழை நீரை எப்படி சேமிக்கிறதுனே தெரியாமல் ஒரு தண்ணீர் பற்றாக்குறையை உண்டாக்கி அந்த தண்ணியையும் ஒரு வியாபார பொருளாக்கிட்டோம். இது எவ்வளவு கேவலமான விஷயம். இந்த மாடர்ன் உலகத்தில் வான் நமக்கு வழங்குகிற இந்த அமிர்த மழை நீரை நாம் ரொம்ப சுலபமான முறையில் சேமிக்கிறதுக்கு நமக்கு கிடைத்த ஒரு அரிய பொக்கிஷம் தான் இந்த ரெய்னி ஃபில்டர். உங்களோட தேவைக்கேற்ப பல அளவுகளில் கிடைக்கிற இந்த ரெய்னி ஃபில்டர் அதிக செலவில்லாமல் ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருக்கிற மழைநீர் பைப் லைன்லேயே ஈஸியாக நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த ஒரு பராமரிப்பு செலவும் கிடையாது. உங்களுடைய கட்டிடங்களிலோ இல்லை உங்களுடைய இடங்களிலோ மழைநீரை சேகரிப்பு பண்ணுறதுக்கு குறித்த ஆலோசனை எதுவானாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.